ஒவ்வொரு வீட்லேயும் ஓடி விளையாடுற குழந்தைங்க தான் அந்த வீட்டோட நிரந்தர செல்வங்கள். இதை யாராலையும் மறக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு பெற்றோருமே தன்னுடைய குழந்தைக்காக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம எவ்வளவுதான் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்தாலும் அவங்களுக்கு சில நேரங்களில் தொற்றுகள் மூலமா ஃபீவர், காஃப், கோல்டுன்னு வந்துக்கிட்டே தான் இருக்கு. அது எதனால நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றல் உடம்புல கம்மியாக இருக்குது. நம்ம எல்லாருக்குமே பொதுவாகவே தெரியும், பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் நோய் எதிர்ப்பு ஆற்றல் கம்மியாக இருக்குங்கிறது. அதை எப்படி பூஸ்டப் பண்ணலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். சின்ன சின்ன அஜாக்கிரதையினால தான் நம்ம குழந்தைங்க பெரிய பெரிய விளைவுகளுக்கு, பாதிப்புகளுக்கு ஆளாகிறாங்க. இப்போ சில சந்தர்ப்பங்களில், சூழ்நிலைகளில் நம்ம பெரிய பெரிய கூட்டங்களுக்கு போக வேண்டியிருக்கோம். அப்போல்லாம் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறத நம்ம தவிர்க்கலாம். ஆனால் திருமணம், திருவிழா இந்த மாதிரி நாட்கள்லாம் நம்ம கண்டிப்பாக குழந்தைய கூட்டிகிட்டு போக வேண்டியிருக்கோம். அப்போ நம்ம ரொம்ப பாதுகாப்பாக அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடலாம். வெளியாட்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது அவங்கக்கிட்ட குழந்தைங்களை கொடுக்காம நாம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாரோடையும் நம்ம குழந்தைங்களோட ஆறா செட் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் இதை குறிப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டுக்கு வரவங்க சுத்தமாக இருக்காங்க, நம்ம வேலை பார்க்குறவங்கலாம் நல்லவங்க அப்படின்னு நாம் நம்பலாம். ஆனால் நம்ம குழந்தைக்கு அது தெரியுமா? அவங்களுக்கு அந்த எதிர்ப்பு சக்தி கரெக்டாக இருக்கும்போது தான் அது சரியாக வரும். அதனால தான் நாம் அந்த மாதிரி பழக விடாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்கிறேன். அதே மாதிரி வெளி உணவுகளை கொண்டு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இந்த சுச்சுவேஷனில் நாமளே தயார் பண்ண உணவுகளை குழந்தைங்களுக்கு கொடுக்கறது பாதுகாப்பானது. சப்போஸ் நாமளே வெளியில் போயிட்டு வரும்போது நம்ம குழந்தைங்க நம்மக்கிட்ட ஓடி வருவாங்க. ஆனால் நம்ம அந்த குழந்தைங்கள பாசத்தோடு கூப்பிட்டுவோ இல்லை அணைக்கவோ கூடாது. ஏன்னா நாம் வெளியில் போயிட்டு வரோம் இல்லையா, அந்த சுச்சுவேஷனில் நம்ம எதையெல்லாம் கொண்டு வந்திருப்போம் நமக்கே தெரியாது. ஸோ நம்ம குளிச்சுட்டோ இல்லை அவ்வளோ வேணாம் அப்படின்னாலும் கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு தான் அந்த குழந்தைங்கள நம்ம தூக்கணும். அது எதுக்குன்னா நம்ம குழந்தைங்க எந்த விதத்துலையும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான். இவ்வளவு பண்ணுறேங்க, இவ்வளோ நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல, எல்லாத்தையுமே நான் பண்ணுறேன், ஆனாலும் என் குழந்தைக்கு ஃபீவர் இருக்குங்க, கொலை எப்போ பார்த்தாலுமே தொற்றுனால பாதிக்கப்பட்டுடுறான், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிற தாய்மார்களுக்கு நான் ஒரு சூப்பர் டிப்ஸ் கொடுக்க போகிறேன். இப்படி ஃபீவரோ இல்லை கோல்டோ இல்லை காஃபோ இருந்தால் குழந்தைங்கள உடனே சட்டுன்னு தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிடாதீங்க. ஏன்னா வீட்டில் இருக்க ரெமடிஸ் வச்சு குழந்தைங்கள சூப்பராக கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா இதெல்லாமே நார்மல் தான். குழந்தைங்களுக்கு எப்போவுமே சின்ன சின்ன விஷயங்கள் ஆகலைனாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இதுக்கு வீட்லேயே சில விஷயங்கள் இருக்குது, அதை வச்சு அந்த குழந்தைங்கள எப்படி ப்ரிவென்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். வீட்டில் கிச்சனில் இருக்கிற 3 பொருட்களை வச்சு நம்ம குழந்தைங்கள ப்ரிவென்ட் பண்ண முடியும். அவங்க தொற்றுகள்லேருந்து அவங்கள நீக்கி கொண்டு வர முடியும். அது என்னென்னா மஞ்சள், இஞ்சி, கற்பூரவள்ளி. மஞ்சளில் ஆன்டிபயோட்டிக் இருக்கிறதால அது கிருமி தொற்றை அழிச்சிடும். இஞ்சியில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதால இது பசியின்மையை போக்கி ஜீரணத்தை தூண்டி ஆக்டிவாக வைக்கும். கற்பூரவள்ளியில் ஒமேகா 3, ஒமேகா 6ங்கிற இது மூலிகைகள், வேதிப்பொருட்கள் இருக்கிறதால இது குழந்தைகளோட உடல் மற்றும் சுவாசத்தை சுத்தம் செய்து அங்கே ஒளிஞ்சிட்ருக்கிற கிருமிகளையும் அழிச்சிடும். இதை எப்படி தயார் பண்ணணும்னா, ஒரு 1/4 லிட்டர் தண்ணியில் இது 3த்தையுமே கலந்து கொதிக்க வச்சு வடிகட்டி குழந்தைங்களுக்கு 8 மாதத்துலேருந்து 15 வயசு வரைக்கும் இதை கொடுக்கலாம். இதனால் அவங்களுடைய நுரையீரலும் உடலும் மிகவுமே சுத்தமாயிடும். கிருமி தொற்றிலிருந்து அவங்க வெளியே வந்துடுவாங்க. அளவுகள் மட்டும்தான் மாறுபடும். குழந்தைங்களுக்குன்னா 8 மாத குழந்தைங்களுக்குன்னா 1/2 ஸ்பூன் கொடுத்தா போதும். 15 வயசு வரைக்கும் அந்த குழந்தைங்களுக்கு ஏற்ற அளவு நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன ரெமெடி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். ஆனால் அது எல்லாரும் ஃபாலோ பண்ணுறோமான்னா அது பெரிய கேள்விக்குறி. ஏன்னா ஒரு சின்ன மாத்திரையிலே சரியாயிடுமே, எதுக்கு அப்படின்னு நம்ம நினச்சி டாக்டர்கிட்ட போய் ஒரு ஊசி போட்டோ ஒரு மாத்திரை கொடுத்தோ அந்த குழந்தைங்கள கூப்பிட்டு வந்து விட்டுறோம். ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு அது நேரடியாக ஒர்க் பண்ணுதா அப்படிங்கிறது பெரிய விஷயம்தான். அது அந்த டைமில் அதை ஒழிக்க வச்சுட்டு மறுநாள் அதே மாதிரி அந்த குழந்தைக்கு பாதிப்பை கொடுக்கும். ஆனால் இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நாம் செய்யும்போது மூலிகை வைத்தியங்கிறது குழந்தைங்களோட உயிரோடு இருக்கிற எல்லா அணுக்களையும் கலந்து அதை க்யூர் பண்ணக்கூடியது. இதை கண்டிப்பாக செய்யணும், எல்லாரும் பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். தேங்க்யூ.